ஹலோ வணக்கம். பார்க்க போகிறது என்னன்னா ஜூஸ் பொடி எக்ஸ்பெரிமெண்ட். இதில் போட்டு பொங்கி வருது, பேக்கிங் சோடா போட்டு பொங்கி வருது. எப்படியோ பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் மை சேனல். இதை பண்டிகைகள்லாம் கிட்ட அந்த ஒரு ஜூஸ் பொடி கிடைக்குங்க. பார்த்துக்கோங்க நல்லா. இதை தூக்கி அப்படியே இதில் கொட்டினா போதுங்க. கொட்டியாச்சு பாருங்கள். ஒன்றுக்கு ரோஸ் கலர் தெரியல நினைக்கிறேன். இப்போ தெரியுதா? இங்கே ஜூஸ் குடிக்கிறவங்க இது தெரிய முடியுதோ? பார்த்தீங்களா? தெரியுதா? ஜூஸ் குடியோ கலந்துக்கிட்டோம். ரோஸ் கலரு அப்படியே ஒரு இதில் ஒரு ஸ்பூனு பேக்கிங் சோடா எடுத்துக்கணும். அதெல்லாம் போடலாம் பாருங்கள். என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். நீங்களே பாருங்கள். பொங்கி உள்ள தெரிய மாட்டேங்குதுங்க. இன்னும் கொஞ்சம் பேக்கிங் சோடா போடணும். வரல அப்படியே வரலாட்டி உங்களுக்கு இன்னொரு தாட்டி ஒரு ஜூஸ் பொடி வாங்கி ஒன்று ஒரு ரூபா தாங்க. இன்னொரு தாட்டி வாங்கி கொட்டா போதுங்க. ஓகேச்சா? ஒரு பாருங்கள் எப்படி நீங்கள் பொங்குறது நீங்களே பார்க்கலாம். தெரியுங்க. இதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா தெரிய மாட்டேங்குது நினைக்கிறேன். வாங்க நம்ம பிடிச்சதுக்கு பார்க்கலாம். ஹலோ எவ்ரிபடி. உங்களுக்கு தெரியுது தெரியும் பாருங்கள். அதுங்க பேக்கிங் எடுத்துக்கலாம். பேக்கிங் அப்படி அவங்க வரவே இல்லாட்டி ஃபுல்லாகவே கொட்டி எடுத்து பிரச்சனை இல்லைங்க. இது அப்படியே பொங்குச்சாங்க. இதில் உங்களுக்கு 2 மெத்தட் இருக்குங்க. இதில் உங்களுக்கு ஸ்லைம் தேவைப்பட்டாச்சும் இதை தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு 3 நாள் கழித்து எடுத்து பார்த்தா ஸ்லைம். அதுவும் உங்களுக்கு இது பொங்கணும் அதுக்காக பண்ணிங்கன்னா நீங்கள் இப்போ நான் பண்ணதே அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாங்க. இப்போ பண்ணால் நீங்கள் வச்சு பொங்கிக்கலாம். ஆனால் இப்போ பண்ணிச்சா வெளிச்சத்தில் ரியாலி தெரில. இல்லையே சொல்கிறேன். கன்ஃபார்ம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி ஜாலியாக இருங்க. பாய். கமெண்ட் பண்ணிடுங்க.